வணக்கம் மக்களே. இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஒய்ஃப் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு குரூப் ரைடாக வந்து வி ஆர் கோயிங் ஃபார் அ வெரி லாங் ரைட். அண்ட் இந்த மாதிரி ரைட்ஸு இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து இட் ஷோஸ் ஹவு ரைட் பிகம்ஸ் அ ஃபேமிலி ரைட் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா இது வந்து ஒரு பிராண்ட் கிடையாது, இட் இஸ் ஆல் அபவுட் ஃபேமிலி. ஸோ ஃபேமிலியாக இருக்க வரைக்கும் things are different. When it become brand, it becomes different. So vaanga nariya interesting things are there in the ride. Nice place. So in the ride vandu our first break was planned in Perambalur. Ashwin's is where we are thinking food, parking, restroom facilities, especially having a female having my wife very important to ensure that she's being taken care. In the video la romba help pannirka. Neenga paakra nariya vishayam different angle is just all because of her Insta vandu she was holding நிறைய பேசிட்டு போயிட்டு இருந்தோம். And after the breakfast almost preachy, so few people are asking எங்கே போகிறீங்கன்ட்டு கேட்டதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு பிள்ளைங்க மாதிரி ஓடிட்டு போனது ஸ்லைட்லி was not fine. அப்புறம் திருச்சியை பற்றி பேசிகிட்டு இருந்தா புதுசாக இருக்குது இந்த பிரிட்ஜ் அப்படின்ட்டு. ஸோ இட்ஸ் எக்ஸ்பிளைனிங் அண்ட் நிறைய கான்வர்சேஷன் நானே ஒய்ஃபும் இந்த திஸ் இஸ் சம்திங் வாட் ஹெல்ப்ஸ் அஸ் டு ஹெல்ப் இஸ் அ லாட். மழை ஆன் அண்ட் ஆஃப் வந்து போச்சு, க்ளவுட்ஸ் வாஸ் த்ரெட்னிங். அப்புறம் நிறுத்தி வந்து நாங்கள் ரெயின் கியர்ஸ்லாம் போட்டுட்டு அகெயின் வி கண்டினியூ டு ரைட். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மிஸ்டர் ஜெயபால், அவரை வந்து பிக் டேடின்னு கூப்பிடுவேன். ஒன் ஆஃப் த மோஸ்ட் இன்ஸ்பயர்ட் பர்சன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரைடிங் இந்த வயசில் இந்த மாதிரி ரைட் பண்ணுறாருங்கிறதுல வந்து ஐ எம் வெரி வெரி எக்ஸைட்டட். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறவர் வந்து லுங்கி கட்டிட்டு ஒரு டவலை போட்டுட்டு வந்துட்டு இருந்தார். ரொம்ப நேரம் எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப அவர் பார்க்கும்போது ஒரு படத்தில் பார்த்த ஞாபகம். ஆக்சுவலாக வந்து இந்த கொடைக்கானல் டு அந்த குமரி ரூட் வந்து சூப்பராக இருக்கும் இந்த ஒரு இது. ஏன்னா இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. சுருளி ஃபால்ஸ் அது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம கேரளா ரீச் பண்ண இந்த நீங்கள் முன்னாடி பார்க்குற அந்த மலை காட் செக்ஷன் முன்னாடி பார்க்குறது வந்து இட் லுக்ஸ் லைக் எ ஜெயிண்ட் வால். இந்த வாலில் ஏறி இறங்குனா நம்ம கேரளா வந்துடுவோம். நிறைய வாட்டி இந்த ரூட்டில் போயிருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. பேஸ் கேம்ப் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து பியூர்லி காட் செக்ஷன் தான். குமரியை பொறுத்த வரைக்கும் இந்த மலை வந்து ரொம்ப சின்னது தான். இன்னும் நிறைய ஹேப்பின் பெஸ்ட் கிடையாது. ஒரு டிராஃபிக் இல்லைனா ஒரு 15-20 மினிட்ஸில் மேலே ஏறிடலாம். பட் we have to be very careful, ஏன்னா பிளைண்ட் கர்வ்ஸ் நிறையா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வைஃப் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இந்த வாட்டர் இந்த எதுக்காக இந்த மாதிரி வந்துச்சு, how important this place is basically connecting தமிழ்நாடு அண்ட் கேரளா அப்படிங்கிறது. ஏன்னா இன்னும் வந்து குமரி half is with தமிழ்நாடு அண்ட் half is with கேரளா. அண்ட் தேக்கடி பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே பக்கத்தில் மூணார் இருக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அண்ட் she was also started enjoying this guard section. அப்புறம் குமரியில் we stopped in a place, நல்ல ஒரு சாப்பிட்டோம். And we also met a friend Vivek, nice vlogger, traveler. அவர் பார்த்து பேசிட்டு கொஞ்சம் நல்ல ஃபன் டைம். அண்ட் இந்த ரூட் வந்து கரெக்டான ரூட்டாக தப்பான ரூட்டானு எனக்கு தெரியாது. பட் ஐ ரியலி என்ஜாய்ட் திஸ் ரூட். நல்ல சீனிக்கு ஒரு மாதிரி வில்லேஜ்குள்ளே போகிற ரோடு அந்த மாதிரி பார்த்த ஒரு ஃபீலிங். என் ஒய்ஃபை தான் சொல்கிறது தான், நிறைய இந்த ஊர் பார்த்த மாதிரி இருக்குது, அந்த ஊர் பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ரூரல் சைட்லாம் இப்படி தான் கொஞ்சம் இருக்கும். நிறைய ரைடு வந்து டி எஸ்டேட்குள்ளே போய்ட்டு இருந்தோம். டி எஸ்டேட்டில் இருந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அவள் தான் வந்து கூகுள் மேப் வச்சு கைட் பண்ணிட்டே இருந்தாள். அவள் வேறு சொல்லிகிட்டே இருந்தாள், கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா தப்பான ரூட்டில் போடுவோம். நாங்கள் வந்து சேனால குரூப் கான்வர்சேஷனில் வந்து அவள் நாங்கள் நல்லா காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம், மேப்பை கரெக்டாக தான் முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டுலாம். ஸோ லாட் ஆஃப் ஃபன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு குவைட் பிட் ஆஃப் ஒரு 4 to 5 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ரோட் செக்ஷன் இருந்தது. நானும் வந்து ஒரு 400X வாங்கணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆஃப் ரோட் செக்ஷனில் போன பிறகு ஐ என்ஜாய்ட் லைக் எனிதிங். கேரளா இஸ் ஆல்வேஸ் பிளஸ்ட். இல்லை காட்ஸ் ஓன் கண்ட்ரி சொல்கிறது தப்பே இல்லை. எங்கே பார்த்தாலும் வாட்டர், க்ரீன், டிஃப்ரெண்ட் கல்ச்சர். அண்ட் நிறையா பேர் நம்ம இந்த மாதிரி ப்ராப்பராக கியர் பண்ணி சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்து நம்ம போகும்போது நிறைய பேர் நம்மளை பாராட்டுறாங்க. என் வைஃப் தான் ரொம்ப ஹாப்பி. இந்த காட் செக்ஷனை பார்த்தோன்னா ஷி வாஸ் லைக் வெரி வெரி ஹாப்பி. நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டி எஸ்டேட்டு இந்த க்ரீனரெல்லாம் பார்த்துட்டே அப்படியே போயிட்டு இருந்தோம். இந்த பஸ்ஸில் இருக்கவங்களாம் நம்மளை வந்து கத்திட்டு ஒரு இந்த ரோடு செம்மையாக இருந்தது. நல்லா அப்பு டவுனு அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. என் ஒய்ஃப் வாஸ் வெரி க்யூரியஸ். இங்கே எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் அவளும் வந்து அவரோட எக்ஸைட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அது. ஐம் ஹாப்பி. சம்டைம்ஸ் இந்த மாதிரி விஷயத்தினால ஐ குட் ஹேவ் மேக் மை ஒய்ஃப் ஹாப்பி. அண்ட் தட்ஸ் வேர் we entered this off-road section. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டெரைன் இருந்தது. நான் அது வரைக்கும் ஓட்டினது கிடையாது. க்ரீன், அப்பில், டவுன் ஹில், வெரி பேட் ரோட்ஸ், ஒரு மாதிரி புல் பிரதேசம் நிறையா இருந்தது. அப்புறம் போனோன்னே எப்படா மெயின் ரோடு வரும்னு காத்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் ஃபைனலி ஒரு 4 to 5 கிலோமீட்டர்ஸ் ஒரு ஃபன்னான மொமெண்ட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுதான் எங்கடா போகிறீங்க அப்படின்ற மாதிரி காட் ரோட் செக்ஷன் முடிச்சுட்டு மெயின் ரோடு வந்த பிறகு தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. அப்பா கரெக்டான ரோட்டில் தான் வந்திருக்கோன்ட்டு அப்படியே கூகுள் மேப் செக் பண்ணிட்டு அம்மா தாயே கரெக்டான ரோட்டில் தான் கூப்பிட்டு போகிறேன்ட்டு அட் லாஸ்ட் வாகமன் ரீச் பண்ணிவிட்டு எங்களோட காட்டேஜ் வந்திருந்தோம். அந்த டீட்டெயில்ஸ் ஐ ஷேர் த டிஸ்கிரிப்ஷன். பியூட்டிஃபுல் ப்ராப்பர்ட்டி. வாகமன் வந்தால் இப்போ நாங்கள் ஆக்சுவலி பிரேக்ஃபாஸ்ட் பாயிண்ட் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு ஹோட்டல் வந்து நாங்கள் பார்த்தோம், வெரி க்ளோஸ் டு அவர் காட்டேஜ். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வாஸ் ஆப்சல்யூட்லி பியூட்டிஃபுல். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எவ்ரி திங் லைக் வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் செம்மையாக இருந்தது. நான் பீங் வெஜ் ஃபார் த டே நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டோம். அண்ட் ஃபியூ மெம்பர்ஸ் ஆட் நான்வெஜ். பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதை முடிச்சுட்டு கோயிங் டுவர்ட்ஸ் எங்கே போகலாம் அப்படிங்கும்போது தட் இஸ் வேர் வி வென்ட் டு மெடோஸ். வாகமனை பொறுத்த வரைக்கும் வெரி டிப்பிக்கல் கிளைமேட் வாட் யூ கெட் அண்ட் தேக்கடி மூணாறு அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த வந்து ரொம்ப மோர் டுவர்ட்ஸ் க்ரீனிஷ். இங்கே நல்ல ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது. பட் ஆனால் இங்கே இருக்க ஸ்பாட் வந்து இட் இஸ் சப்ஜெக்ட் டு தி வெதர் கண்டிஷன். ஏன்னா இங்கே பேராக்ளைடிங் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஃப் ரோட் இருக்குது, அண்ட் லேக்கு, ஃபால்ஸு, அண்ட் இதில் மோஸ்ட் எப்பிக்கான விஷயம் நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த மெடோஸ். இந்த மெடோஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து லைட்னிங்க்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அதனால் இந்த ஸ்பாட்டை வந்து எப்போ வேணாலும் மூடிடலாம். இந்த இடத்த பார்க்குறதுக்கே மோர் தென் ஹாஃப் டே தேவைப்படும். இங்கே ஜிப்லைன், சைக்கிளிங், அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்பாட்லேயும் வந்து இட்ஸ் வெரி பிக் ஏரியா. ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த என்ஜாய்மெண்ட்டில் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு வீட்டிலேருந்து ஒரு கால், ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. கன்சிடரிங் த டிஸ்டன்ஸ் நாங்கள் வந்து இப்போது ரிட்டர்ன் போகணுங்கிற ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் வந்து இருந்தோம். தென் வி டிசைடட் சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஆனால் என் டீம் வந்து அவங்களும் டிசைட் பண்ணாங்க இல்லை நாங்களும் வரோம் அப்படின்ட்டு. பட் ஐ டோன்ட் வாண்ட் டு டூ தட். ஏன்னா வந்து லெட் தெம் என்ஜாய் இட். நான் நிறைய லாங் ரைட்ஸ் போயிருக்கேன் அப்படிங்கிற ஒரு ரீசன்னாலையும், டே டைம் இருக்கிறனாலையும், என் ஒய்ஃப் என் கூட கம்பெனி இருக்கிறனாலையும் தென் வி டிசைடட் வில் ஹெட் பேக். அதனால் வந்து நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இதனால் திரும்ப வேண்டியதாச்சு. ஏன்னா பர்சனல் கமிட்மெண்ட் இஸ் மோர். அந்த ரீசன்னால் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். பட் வி கேம் சேஃப், வி கேம் ஆன் டைம். அண்ட் அந்த மெடிக்கல் சுச்சுவேஷனும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. டெஃபினெட்லி சம்டைம்ஸ் ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் முடிஞ்சதுனாக்கா டெஃபினெட்லி வி ஆர் கோயிங் டு கம் பேக். And we are going to come back with better timing, better date, and want to explore more, at least for my wife. ஏன்னா நானும் சரி நான் நார்மலாக ரைட்ஸ் கிளம்பிடுவேன். பட் மை ஒய்ஃப் 6 months வாட்ச் தான் இந்த மாதிரி வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் வருவாங்க. ஸோ ஐ வாண்ட் bring her back to Vagamon. Yeah, that's how it is. ரிட்டர்ன் கார்ட் செக்ஷன் இறங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைமுக்கு வீட்டுக்கு போயிடணுமே, மழை இருக்கக்கூடாதுன்னு அப்படி யோசிச்சிட்டே வந்துகிட்டே இருந்துட்டு இருந்தோம். Everything went on fine, but I think திண்டுக்கல் ஜஸ்ட் பிஃபோர் திண்டுக்கல் ரீச் ஆகும்போது வந்து இன்றைக்கி தேவர் பிறந்த நாள். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரோட்டில் டான்ஸ் ஆடி ஆல்மோஸ்ட் வழியெல்லாம் மறைச்சி கொஞ்சம் ஸ்கேரியாக தான் இருந்தது. லெட்ஸ் ரெஸ்பெக்ட் லீடர்ஸ், நாட் திஸ் வே. பட் நத்திங் கேன் பி டன். சேஃபாக பட் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். If you guys like this video, share, subscribe and support people like us. Jai Hind. Take care. Bye.